guys, இப்போ நீங்க பாக்குறீங்க இதுதான் dishwasher. அதாவது நம்ம டிஷ்ஷஸ் வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய காப்ஸ் டிஷ்ஷஸை வந்து வாஷ் பண்ணக்கூடியது. ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணேன்டா. இப்போ பாருங்கள், நான் எல்லாம் லோட் பண்ணியிருக்கேன் சரியா. ஸோ இதில் வந்து ஸ்பூன்ஸ் இந்த இதுகளெல்லாம் அப்படி வைக்கலாம். ஸோ வச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பிளேட்ஸ் லைக் அப்படிதான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி லோட் பண்ணிவிட்டு நான் செய்வேன். இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இது சுற்றி பார்ப்போம். இங்கே அடிபடுதான்னு படையில்லை. ஸோ நம்ம வீட்டில் அவ்வளோ வந்து சாமான் இருக்கே இல்லை. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சாமான் இப்போ அதாவது நான் உங்களுக்கு இதை வாஷ் பண்ணி காட்டணும் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணுற இது தான். ஸோ இதை எடுத்துட்டு நம்மளாக இதுக்கு போட்டு க்ளோஸ் பண்ணி போடலாம். நான் ஸ்ட்ரைட்டாகவே போட்டுருவேன். போட்டு டர்ன் பண்ணி விட்டேன். ஸோ உங்களுக்கு அடுத்த வீடியோ இன்னொரு